வெல்கம் டு மாயாஸ் கிச்சன். இன்னைக்கு 1 கப் கோதுமை மாவு வச்சு சூப்பரான ரொம்பவே டேஸ்டியான ஒரு டீ டைம் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போறோம். இந்த மழை காலத்துக்கு டீ, காஃபியோட சேர்த்து சாப்பிட்றதுக்கு நல்லா மொறு மொறுன்னு காரசாரமா சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் இன்னைக்கு செஞ்சு காமிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரு கப் கோதுமை மாவு எடுத்துருக்கிறேன். கோதுமை மாவுக்கு பதிலாக நீங்கள் மைதா மாவு எடுத்துக்கலாம். மைதா மாவு பாதி, கோதுமை மாவு பாதி, அந்த ரேஷியோவில் எடுத்து இதை பண்ணலாம். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 1 கப் கோதுமை மாவு எடுத்துருக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஜீரகமும் ஓமமும் தட்டி சேர்க்க போகிறோம். ஜீரகம் 1/2 டீஸ்பூனும் ஓமம் 1/4 டீஸ்பூனும் எடுத்துக்கோங்க. இதை லைட்டாக அந்த மாதிரி பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப பொடி பண்ண வேண்டாம், லைட்டாக தட்டி எடுத்தாலே போதுமானது. இப்போ நம்ம தட்டி வச்ச ஜீரகமும் ஓமத்தையும் இந்த மாவோட சேர்த்துக்கோங்க. கூடவே காரத்துக்கு 1/2 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இது எல்லாமே நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறமா இதில் ரூம் டெம்பரேச்சரில் உள்ள வெண்ணெய் சேர்க்குறேன். வெண்ணெய் பார்த்தீங்கன்னா 1 டீஸ்பூன்லேருந்து 1/2 டீஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கோங்க. இந்த வெண்ணெயும் பார்த்தீங்கன்னா மாவோட எல்லா இடத்துலையும் படுற அளவுக்கு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இந்த வெண்ணெய்க்கு பதிலாக சூடாக இருக்க எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து எடுத்துட்டு லைட்டாக பிடிச்சு பார்த்தீங்கன்னா பிடிக்கிறதுக்கு வரும். வெண்ணெய் நீங்கள் எல்லா இடத்துலையும் கலந்து எடுத்திங்கன்னா உங்களுக்கு மாவு வந்து இந்த மாதிரி இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து இதை கொஞ்சம் கெட்டியாக பூரி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி செஞ்சு காமிக்கிற அளவு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக 1 கப் அளவில் தான் செஞ்சு காமிக்கேன். உங்களுக்கு ஸ்டோர் பண்ணி வைக்கணும்னு விருப்பமாக இருந்ததுன்னா நீங்கள் அதிகமான அளவில் கூட செஞ்சுக்கலாம். மாவை நல்லா 2 நிமிஷத்துக்கு அழுத்தி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மேலாப்பில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு அழுத்தி பிசைஞ்சு எடுத்திங்கன்னா மாவு இன்னும் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். இப்போ ஒரு 1/4 டீஸ்பூனுக்கும் கம்மியாக கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து இதை ஒரு 2 நிமிஷத்துக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் அழுத்தி பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். இப்போ இது எல்லாமே நல்லா பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாவு வந்து இந்த பதத்தில் தான் இருக்கும். நம்ம பூரி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதை சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு இதை தேய்ச்சி எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த உருண்டை பார்த்திங்கன்னா சின்ன சின்ன உருண்டையாக உருட்டிக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு பொரிச்சு எடுக்கும்போது நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். ஏன்னா நம்ம இன்றைக்கி கோதுமை மாவில் பண்ணியிருக்கிறனால கொஞ்சம் சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கோங்க. அப்போ தான் எண்ணெயில் போட்டு எடுக்கும்போது உங்களுக்கு மாவு வந்து நல்லா மொறு மொறுன்னு கிடைக்கும். இப்போ உருண்டைகள் எல்லாமே தயாராக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா அரிச்சு எடுக்கிற கரண்டி ரிங்காக இருக்கும் பார்த்தீங்களா, அதை எடுத்துருக்கிறேன். இதில் வந்து ஒரு உருண்டை வச்சு லைட்டாக விரலை வச்சு அழுத்திட்டு இந்த மாதிரி உருட்டி எடுத்திங்கன்னா உங்களுக்கு அழகாக இந்த ஷேப் கிடச்சிரும். இதே மாதிரி நீங்கள் உருட்டி வச்ச உருண்டைகள் எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம உருண்டையெல்லாம் உருட்டி தயாராக வச்சுருந்தோன்னா இந்த மாதிரி தேய்ச்சி எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இது எல்லாமே நல்லா தேய்ச்சி எடுத்ததுக்கப்புறமா நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துடலாம். இப்போ இது எல்லாமே தயாராகிடுச்சு. எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துடுறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நம்ம கோதுமை மாவில் பண்ணுறனால இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் பொரித்து எடுக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா வேகமாகவே கலர் மாறி உங்களுக்கு மொறு மொறுன்னு கிடைக்காது. கொஞ்ச நேரம் ஆகையும் நீங்கள் கரண்டியை வச்சு லைட்டாக திருப்பி விட்டுக்கோங்க. மைதா மாவில் பண்ணுறதை விட கோதுமை மாவில் பண்ணும்போது கொஞ்சம் கிறிஸ்பினஸ் கம்மியாக தான் இருக்கும். உங்களுக்கு நல்லா மொறு மொறுன்னு வேணும்னா நீங்கள் மைதா மாவில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கோதுமை மாவில் பண்ணும்போது பார்த்திங்கன்னா பொரிச்சு எடுக்கும்போது நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நிதானமாக பொரிச்சு எடுத்திங்கன்னா நல்லா உங்களுக்கு மொறு மொறுன்னு கிடைக்கும். இப்போ இது எல்லாமே சூப்பராக தயாராகிருச்சு. எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். எண்ணெயெல்லாம் இருத்துட்டு நீங்கள் இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இதே மாதிரி நம்ம எடுத்து வச்ச எல்லாத்தையுமே பொரிச்சு ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. சூப்பரான ரொம்பவே ஹெல்தியான கோதுமை மாவு வச்சு ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தயாராகிருச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மாயாஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ரெகுலராக அப்டேட் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.